வணக்கம். நான் கற்பனையில் கண்ட ஒரு காட்சி. நீங்களும் இந்த காட்சியை காண விரும்பினால் இந்த வரிகளை பின்தொடருங்கள். கவிதையின் தலைப்பு வனம் தின்ற காற்று. வனம் ஒன்றில் திடீரென்று புயல் வீசுது. பலி கொண்டு மரமெல்லாம் கிளை வீசுது. வளையாத பெருமூங்கில் வசை பேசுது. வேறு வழியின்றி சருகெல்லாம் வான் நோக்குது. தலையாலே கொடியொன்று தரை தட்டுது. தரமான 12 தலை முட்டுது. தலையோடு துளிர் பூகா இலை கொட்டுது. காற்று தனை வெல்ல ஆளில்லா கதை கட்டுது. அசையாத கிளை நோக்கி அணிலோடுது. அருங்கந்தில் ஒரு மந்தி தொடையாடுது. அடர் காட்டை புயல் தின்று அசை போடுது. அதை அறியாமல் எலி பொந்தில் விளையாடுது. பெயரில்லா மரம் 3 போராடுது. அதாவது எனக்கு பெயர் தெரியாத பெயரில்லா மரம் 3 போராடுது. பெருங்காற்று அதை வென்று முடிசூடுது. பெருமைக்கு புயல் செய்த பெருங்கேடிது. அங்கே பெரும் கொன்றை மரம் நின்று பேயாடுது. வனம் தின்ற புயல் மெல்ல கரையேறுது. வடிவான வெளிர்வானம் இருள் சூழுது. அடமெல்ல புயலோய மழை வீசுது. இயற்கை தன்னைத்தானே சமநிலைப்படுத்திக் கொள்ளும். அடமெல்ல புயலோய மழை வீசுது. மீண்டும் அடிவேரின் நுனி தன்னில் துளிர் பூக்குது. நன்றி.